வணக்கம் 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 நண்பர்களே. பெரியநாயகி கிச்சன் இன்ஜினியரிங்ல இருந்து நான் உங்க சூர்யா. இன்னைக்கு உங்களுக்கு என்ன மிஷின் எடுத்துட்டு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா டில்ட்டிங் வெட் கிரைண்டருங்க. அதான் இட்லி மாவு தோசை மாவு அரைக்கிற மிஷினுங்க. இந்த மிஷினோட ஸ்பெசிஃபிகேஷன் அண்ட் டீடைல்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. மிஷின் பார்த்தீங்கன்னா டில்ட்டிங் வெட் கிரைண்டருங்க. அதாவது வெட் கிரைண்டர் இட்லி மாவு தோசை மாவு அரைக்கிற மிஷினே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் டில்ட் பண்ணி உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நீங்கள் டில்ட் பண்ணி மாவை எடுத்துக்கலாம். அந்த ஒரு பர்பஸ்க்காண்டியே டில்ட்டிங் வெட் கிரைண்டர்னு கொடுத்துருக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 மாடல் பண்ணுறோங்க. இது வந்து ஹெவியான மாடலுங்க. ஹெவி மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைபர் லிட் வந்துடும். ஃபைபரில் எல்லாமே கொடுத்து நீங்கள் ட்ரம்மை வந்து தனியாக கழட்டி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி மாடல். அது வந்து நார்மலான மாடலுங்க. ரெண்டுமே உங்களுக்கு ஏ ஃப்ரேம் தான் கொடுத்துருக்கோம். அந்த மாடலில் பார்த்தீங்கன்னா நார்மலாக உங்களுக்கு ஆட்டி எடுத்துக்கலாங்க. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா 2 மாடலுமே கிட்டத்தட்ட நல்லா தாங்க இருக்கும். நீங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக போகணும், ஓரளவுக்கு பட்ஜெட் ஓரியன்டாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மாடல் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ப்ரீமியம் குவாலிட்டி, நீங்கள் ப்ரீமியம் லவ்வர்ஸ் அப்படின்னா நீங்கள் இந்த குவாலிட்டி போய்க்கலாங்க. இந்த குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பெனிஃபிஷியல்னு பார்த்தீங்கன்னா மிஷின் ஹெவியாக இருக்கும். அண்ட் ஆல்சோ இதில் கூலர் ஃபேன் கொடுத்துருவோம். அப்போ இந்த ட்ரம் லிஃப்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சில பெனிஃபிட்ஸுங்க இந்த மாடலில். இப்போ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் கெப்பாசிட்டிங்க, 20 லிட்டர் கிரைண்டரு. அது பார்த்தீங்கன்னா 10 லிட்டருங்க. இந்த 2 மாடல்லையுமே உங்களுக்கு 10 லிட்டர் 15 லிட்டர் 20 லிட்டர் 30 லிட்டர் 40 லிட்டர் என்ன கெப்பாசிட்டி வேணாலும் பண்ணிக்கலாங்க. சேம் மாடல் இதுதான். இதில் உங்களுக்கு என்ன கெப்பாசிட்டி நீங்கள் கேட்குறீங்களோ கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 20 லிட்டருங்க. இதில் அரிசின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு 9லேருந்து ஒரு 10 கிலோ அரிசி போட்டுக்கலாம். அந்த 10 லிட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோ அரிசி நீங்கள் அப்ராக்சிமேட்டாக ஒரு 6 கிலோ போட்டுக்கலாம். உளுந்துன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 4 கிலோ போடலாங்க. அதில் ஒரு 2.5 கிலோ 3 கிலோ உளுந்து நீங்கள் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ அரிசி போட்டு டெமோ காட்டி இந்த மிஷின் எப்படி ரன் ஆகும்னு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. உளுந்து போட்டு பார்க்க போகிறோம் வாங்க. மாவு ஆட்டி முடிச்சாச்சுங்க. இப்போ இதை டில்ட் பண்ணி மாவு உங்களுக்கு வெளியே எடுத்து காட்டுறேன் வாங்க.
ஸ்பெசிஃபிகேஷன், டீட்டெயில்ஸ், டெமோ எல்லாமே பார்த்து முடிச்சாச்சுங்க. இப்போ இந்த மிஷினை பற்றி மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு மேலும் இதை பற்றி ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தெரியணும், இல்லை மேலும் டீட்டெயில்ஸ் தெரியணும்னா கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.